2017 தன்னுடைய 15 வயசுல நேஷனல் ஷூட்டிங் சாம்பியன்ஷிப்ல கலந்துக்கிட்ட மனு பாக்கர் அப்போதைய முன்னாள் வீராங்கனையான ஹீனா சித்துவை தோற்கடிக்கிறாங்க. அதுவும் அந்த போட்டியில 242.3 புள்ளிகளை எடுத்து இதுக்கு முன்னாடி ஹீனா சித்து எடுத்திருந்த ரெக்கார்டை முறியடிச்சு அவங்கள வீழ்த்துறாங்க. அதே 2017ஆம் ஆண்டு ஏசியன் ஜூனியர் சாம்பியன்ஷிப்ல அவங்க வெள்ளி பதக்கத்தையும் வெல்றாங்க. அதன் பிறகு தன்னுடைய 16 வயதிலேயே சர்வதேச அளவிலான போட்டிகளை நோக்கி நகர்றாங்க மனு பாக்கர். அவங்க இன்டர்நேஷனல் ஸ்போர்ட்ஸ் ஷூட்டிங் ஃபெடரேஷன் நடத்தின உலக கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில கலந்துக்கிறாங்க. அந்த போட்டியில இதுக்கு முன்னாடியே ஒலிம்பிக்ல தங்கம் வென்ற வீராங்கனைகள், 3 முறை உலக சாம்பியன்ஷிப் வென்ற வீராங்கனை அப்படின்ட்டு இவங்க எல்லாரையுமே வீழ்த்தி அந்த போட்டியில இவங்க தங்கம் வென்று சர்வதேச தளத்துல தன்னுடைய தடத்தையும் பதிக்கிறாங்க.